ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ஃபெவிக்ரில் மோல்டட் கிளேவை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஃப்ரிட்ஜில் அல்லது கபோர்டில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு மேக்னெட் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையானது அந்த ஃபெவிக்ரில் மோல்டட் பேக். அந்த பேக்கில் வந்து 2 கிளே இருக்கும். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு பேப்பரில் என்ன ஷேப் தேவையோ அதை வந்து நீங்கள் வரைஞ்சி அந்த கிளேயில் வச்சு அப்படியே கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹார்ட் ஷேப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ஷேப்புக்கு கொண்டு வரதுக்காண்டி தண்ணி அந்த கிளேயில் அப்ளை பண்ணி கொஞ்சம் நல்லா அந்த சிமெண்ட்லலாம் பூசுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஸோ ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கோங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கும் போதே நம்மளோட மேக்னெட்டை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி நல்லா காய வச்சுருங்க. காய வச்சதுக்கப்புறம் நம்மளோட பெயிண்டிங்கை வந்து அதில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளோட திறமையெல்லாம் அதில் காட்டி நல்லா அழகான ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டோ அல்லது கபோர்ட் மேக்னெட்டோ நம்ம பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் வால் சுட்டீஸ் ஆர்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.